வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்தா நீ ரொம்ப பேசுற. நம்ம வீட்டில் இருக்க ஜெல்லை வந்து 2 ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மந்திரமே தெரியாம எப்படி எல்லாம் ஓட்ட வேண்டியதா இருக்கு. ஸோ வந்து இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கலர் கொடுக்குறதுக்காக நான் இன்றைக்கி வந்து ரெட் கலர் தான் எடுத்திருக்கேன். ஸோ ரெட் கலரை இதில் போட்டுக்கலாம். இது ரெட்டுன்றனால ரெட்டே போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரெட் கலர் எடுத்திருக்கேன். ஸோ இது ரொம்பவே நல்லா வரப்போகுது ஸ்லைமு. இங்கே பாருங்கள், கரெக்டாக நம்ம ஸ்லைம் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம வந்து இப்போ வந்து 1 ஸ்பூன் வந்து கம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபெவிகம் தான் நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஸோ இப்போ நம்ம இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுப்போம். கலர் பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து எதுக்கு ரெட் கலர் ஆட் பண்ணோம் அப்படின்னா, அது சாதாரணமாகவே ரெட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கம் இந்த ஏதாச்சும் ஆட் பண்ணுவோம் இல்லையா, அதனால கலர் டிம் ஆயிரும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ரெட் கலர் ஆட் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, முகி லிக்விட் தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நான் அந்த முகி லிக்விட் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து முகி லிக்விட் வந்து ஆக்டிவேட்டருக்காக தான் இதை நம்ம முகி லிக்விட் ஆட் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம வந்து முகி லிக்விட் போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சும்மா இருக்கியா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, பேக்கிங் சோடா தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது இப்போது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லிக்விட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் முகி லிக்விட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நிறையாவே முகி லிக்விட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் இப்படி லூஸ் ஆகிட்டனால நான் வந்து ஸ்லைம் ஆக்டிவேட்டர் அமேசானில் ஆர்டர் பண்ணதான் இப்போ நான் வந்து ஊற்றிக்க போகிறேன். ஸ்லைம் வர மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நல்லா இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நான் வந்து குவான்டிட்டியை நிறைய எடுத்ததுனால வந்து ரொம்பவும் டைம் எடுக்குது. வேஸ்ட்டாக போய் கீழே போடுறத வச்சு நம்ம ஸ்லைம் பண்ணுற போது எனக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்குது. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. இல்லைங்கய்யா, மந்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்யா. ஸோ போதும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஸ்லைம் வந்துருச்சு. நம்ம இந்த ஆக்டிவேட்டர் போட்டதுக்கப்புறமா நல்லா ஸ்லைம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஆக்டிவேட்டர் இருந்தால் நீங்கள் ஆக்டிவேட்டரும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சோடாவை ஆட் பண்ணாதீங்க. நான் சோடாவை ஆட் பண்ணனால மட்டும்தான் அது வந்து ரொம்பவே லிக்விட் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. என்ன எனக்கு ரொம்ப ஜாமா கன்சிஸ்டன்ஸ் வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம இதை வந்து கீழே கொட்டிக்கலாம். இப்போ நான் இதை வந்து கீழே கொட்டிக்கிறேன். என்ன சவுண்டு, என்னமோ ஜாதிச்ச மாதிரி சவுண்ட் கொடுக்குற. செம்மையா இருக்கு ஸ்லைம். வெரி குட். எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. வாவ், சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டுது. ஸோ வந்து அதை நம்ம வந்து விளையாட சரியாயிடும். நான் வந்து கீழே ஸ்பூன் இல்லாமல் கையிலே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எவ்வளோ அகலமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பாருங்கள். நல்லா பெருசாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்லைம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து அப்படி ஜல்லி ஜல்லுன்னு விழுகிற போது அது ஒரு ஜெல்லி ஸ்லைம் மாதிரியே இருக்குது. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது ஜெல்லி ஸ்லைம் மாறி இல்லை, ஜெல்லி ஸ்லைமே தான். இங்கே பாருங்கள், நான் விட்டதுமே அப்படியே அதுவே ஸ்ப்ரெட் ஆகிடுது நான் தொடாமலே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கிளம்புகையா கிளம்புகையா